ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கேஎஸ்ஜி சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீ ஏன் சொல்லிடு. எத்தனை தடவை எனக்கு தந்தூரி சிக்கன் எல்லாம் நினைப்பீங்க. ஸோ பெரிய பெரிய பீஸ்லாம் கிடையாது, சின்ன சின்ன பீஸ் தான் நினைச்சிங்கன்னா பெரிய பெரிய பீஸு நிமிஷம் மாற்றிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா இல்லை வேணாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தூரி சிக்கன் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். இல்லை காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்ச தயிர் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கணும். எண்ணெய் கூட நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கணும். இப்போ மசாலாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு உப்பு எண்ணெய் போட்டு கலந்து வச்ச சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். தயிரை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு வடிகட்டி போடணும். அப்போ தான் நல்லா கெட்டியான தயிராக கிடைக்கும். இல்லைன்னா மசால் சிக்கனில் ஒட்டாது நமக்கு. இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். ஊறின உடனே 1 மணி நேரம் கழிச்சிட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ தந்தூரி எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம். சிக்கன் நல்லா ஊறி நல்லா ரெடியாக இருக்குது. இதில் கொஞ்சமாக குடமிளகா, க்யூப்ஸாக வெட்டின வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் ரெடியாக இருக்குது. ஒரு கிரில் பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே
நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் தந்தூரி எப்படி போடலாம்னு பார்க்கலாம். தந்தூரினா சுட்டு எடுக்கிறது தான். நம்ம அடுப்பில் வச்சு சுட்டு பார்க்கலாம். 2 மணி நேரம் ஆகும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ தோசைக்கல்லில் போட்ட சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கனை எடுத்து வச்சுக்கலாம். தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.